ஹலோ மக்களே, வணக்கம். வெல்கம் பேக் டு த சேனல். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா லெட்ஸ் க்ரோ ஃபுட் இன் 90 டேஸ் சேலஞ்சில் 37வது நாளுங்க. ஸோ இவனுங்களோட தொல்லை தாங்கவே முடியலைங்க. நம்ம என்ன சொன்னாலுமே கேட்குறதில்ல. இந்த மூக்குத்தி அவரை பார்த்துட்டிங்கன்னா ஃபஸ்ட்டு கொடி நல்லா பந்தலை பிடிக்க ஆரம்பிச்சிருச்சு. ஸோ இவனுக்கு பந்தல் ஏறணும், பந்தலில் படரணும் அப்படிங்கிறதுக்காக 4 நாளாக வேலை செஞ்சு பந்தலை ரெடி பண்ணி வச்சான். அவனுங்களோட இஷ்டத்துக்கு அதுக்கு மேலே இருக்கக்கூடிய செடி தொட்டியை பிடிச்சி வளர்ந்துட்டுருக்கானுங்க. நீ என்ன சொல்கிறது, நான் என்ன கேட்குறதுன்ற மாதிரி இவனுங்க கூட பண்ணுறாங்க. ஸோ இவனுக்கு தான் எப்படின்னு பார்த்துட்டோம்னா, இதுக்கு முன்னாடி நம்ம போட்ட சாதா அவரை இருக்கு இல்லையா, கோழி அவரை வயலட் கலரில் வரக்கூடியது, இதுவும் நல்லா வளர்ந்துருச்சு. பந்தலை பிடிக்க வேண்டியது தான். ஸோ அதுக்கு மேலே இருக்கக்கூடிய கம்பியை பிடிச்சி அவங்களோட இஷ்டத்துக்கு வளர்ந்துட்டுருக்காங்க. இவங்களை கரெக்ட் பண்ணி விடலை அப்படின்னா அவங்களோட இஷ்டத்துக்கு மேலே வளர ஆரம்பிச்சிடுவாங்க. அப்புறம் நமக்கு காய் வச்சு நம்ம பறிக்கும் போது பார்த்திங்கன்னா நமக்கு பெரிய பாடாக போயிடும். அப்பப்போ இதை எடுத்து நம்மளோட பந்தலை நம்மளுடைய சிஸ்டம்க்கு எப்படி நம்ம பிளான் பண்ணியிருக்கோமோ அந்த மாதிரி ட்ரெயின் பண்ணி இவங்களை வளர்க்கணும். இந்த கத்திரி செடி பாருங்கள், எனக்கே ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது. ஸோ இது நம்ம நவாப்பழ மரம் ஒரு க்ரோ பேக்கில் வச்சுருக்கோம். அதில் வச்சுருக்கக்கூடிய ஒரு கத்திரி செடி. அடுத்தது நெல்லிக்காய் வச்சுருக்கோம் ஒரு பேக்கில். அதுவும் 12 பேக் தான் எல்லாமே. ஸோ அதில் வச்சுருக்கக்கூடிய கத்திரி செடி. இதோட இலை பாருங்கள், கிட்டத்தட்ட ஒரு 3/4 அடி இருக்கும் ஒரு இலையே. அந்த அளவுக்கு நல்ல வளர்ச்சி. எனக்கே இது எப்படி அப்படிங்கிறது டவுட்டாக இருக்குது. அவ்வளோ சந்தோஷமாகவும் இருக்குது. அதே மாதிரி இவ்வளோ பெருசாக வருமா அப்படின்னு ஆச்சரியமாகவும் இருக்குது. இது மட்டும் இல்லாமல் ஒவ்வொரு இலைக்கும் மேலே பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு கிளை. ஸோ இது பல கிளையில் வரக்கூடிய கத்திரி செடி மாதிரி எல்லா கிளையுமே நமக்கு பூக்கள் காய்கள் வச்சுது அப்படின்னு வைங்களேன். நமக்கு வரக்கூடிய அறுவடை சாப்பிட்றதுக்கு கிட்டத்தட்ட நமக்கு மட்டுமே இல்லாமல் ஊருக்கே கொடுக்கலாம் போல இருக்கு. அந்த அளவுக்கு நல்லாவே செழிப்பாக வளருது. ஸோ எல்லா இலைக்கு மேலேயுமே ஒவ்வொரு புது கிளைகள் வளர்ந்துருக்கு. ஸோ இதுக்கெல்லாம் காரணம் பார்த்துட்டிங்கன்னா நம்மளுடைய மண்கலவை தான். இது நம்மளோட கிச்சன் வேஸ்ட் இருக்கு இல்லையா, ஸோ அந்த கம்போஸ்ட்டை மிக்ஸ் பண்ணி கொடுத்த மண்கலவை. அதுக்கப்புறமா நம்ம பெருசாக உரங்கள் எதுவும் கொடுக்கல. ஸோ நமக்கு கண்டினியூஸாக மழை இருக்கிறனால பெருசாக அந்த ஹியூமிக் ஆசிடோ இல்லைனா வெந்தய தண்ணீரோ அந்த மாதிரி பெருசாக நம்ம கொடுக்கல. ஸோ ஒன்ஸ் நம்ம மண்கலவை கலக்கும் போது நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய கிச்சன் கம்போஸ்ட் மட்டும் தான் கலந்தோம். ஸோ அதோட ரிசல்ட் பாருங்கள். ஆனால் இதையுமே விட்டு வைக்க மாட்டேங்கிறானுங்க. அந்த மாவு பூச்சி வர ஆரம்பிச்சிருச்சு. ஸோ இதை ஆரம்பத்திலேயே பார்த்து நம்ம கிள்ளி வீசணும் அப்படின்னா தான் இந்த செடியை காப்பாற்றி நல்ல ஈல்டு அப்படிங்கிறத எடுக்க முடியும். நான் இந்த சேலஞ்ச் ஆரம்பிக்கிற முதல் நாள் பார்த்தீங்கன்னா கும்கும் கேசரி, காசி தக்காளி, அதுக்கப்புறமா குடம் தக்காளி அப்படின்னு 3 வகையான தக்காளி நாற்றுகள் விதைச்சிருந்தேன். அதில் நமக்கு 3 தக்காளி செடி மட்டும்தான் கிடச்சிது. ஸோ அதை நம்ம நட்டு வச்சதுமே பார்த்தீங்கன்னா ஒரு செடி இன்றைக்கி காலையில் போய் பார்க்குறேன் ஃபுல்லாமே கருகிருச்சு. இன்னொரு செடியுமே இந்த நுனிலேருந்து கருகி நிற்கிது. ஸோ இந்த ஒரு செடி மட்டும்தான் பாக்கி. இது எப்படி வளருது அப்படிங்கிறது இனிமேல் தான் பார்க்கணும். ஏன் அப்படின்னு தெரில. இது 3மே நாட்டு வகை தக்காளி வகைகள் தான். ஆனாலுமே பெருசாக வளர்ச்சிங்கிறது இல்லை. ஆனால் இந்த பன்னீர் ரோஜா பேக்கில் பார்த்துட்டிங்கன்னா தன்னால் விழுந்த தக்காளி செடிகள் எல்லாமே ரொம்ப ஸ்பீடாக வளர்ந்துட்டுருக்கு. ரொம்ப ஆரோக்கியமாகவும் இருக்குது. இதை தான் மாற்றி வைக்கணும். ஸோ இது என்ன தக்காளி வகை அப்படிங்கிறது தெரில. ஸோ என்னோட அசம்ஷன் என்ன அப்படின்னா இது செரி டொமேட்டோவாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ இது என்ன அப்படிங்கிறது தெரில. நமக்கு அந்த காய்கறி கம்போஸ்ட்லேருந்து விதைகள் முளைச்சிருக்குமா என்னன்னு தெரில. ஸோ இது வளர்ந்து ஈல்டு கொடுத்துச்சு அப்படின்னா தான் இது என்ன வகை அப்படிங்கிறதே நமக்கு தெரியும். இது நாட்டு தக்காளியா ஆப்பிள் தக்காளி அது மாதிரி எதுவுமே தெரியாது. நாற்று வளர்ந்துருக்கு. இதுலேருந்து ஈல்டு வரும்போது தான் இது என்ன வகை அப்படிங்கிறதே நம்மளால் கண்டுபிடிக்க முடியும். இந்த மாதிரி தாங்க நிறைய செடிகள் நம்ம விதை போட்டு வளர்க்கணும் அப்படின்னு ட்ரை பண்ணும்போது பெருசாக ஈல்டு அப்படிங்கிறது தரதில்லை. இந்த மாதிரியான அனுபவம் உங்களுக்கும் இருக்கா அப்படிங்கிறத எனக்கு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். தேங்க்யூ.